விவசாயிகளுக்கு விரோதமான வேளாண் சட்டங்கள் குறித்து திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் நாளை அனைத்துக் கட்சி கூட்டம் நடைபெறும் என திமுக தலைமை கழகம் அறிவித்துள்ளது. திமுக தலைமை கழகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் விவசாயிகளுக்கு விரோதமாக நாடாளுமன்றத்தில் கொண்டு வரப்பட்டுள்ள மூன்று சட்டங்கள் குறித்து விவாதிக்க திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் அனைத்துக் கட்சி கூட்டம் நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. திங்கட்கிழமை காலை 10:30 மணியளவில் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் அனைத்துக் கட்சி கூட்டம் நடைபெறும் என்று திமுக தலைமை கழகம் தெரிவித்துள்ளது. திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளின் கடும் எதிர்ப்புகளுக்கு மத்தியில் சர்ச்சைக்குரிய வேளாண் மசோதாக்கள் மாநிலங்களவையில் நிறைவேற்றப்பட்டன. விவசாயிகளை அடிமைப்படுத்தும் இந்த மசோதாக்களை உடனே திரும்பப் பெற வேண்டுமென திமுக வலியுறுத்தியுள்ளது. மக்களவையில் நிறைவேற்றப்பட்ட விவசாய விளைபொருள் வர்த்தக மசோதா, விவசாய விளைபொருட்களுக்கு உரிய விலை கிடைக்க உத்தரவாதம் அளிக்கும் மசோதா, அத்தியாவசிய பொருட்கள் திருத்த சட்ட மசோதா ஆகிய மூன்று மசோதாக்கள் மாநிலங்களவையில் இன்று தாக்கல் செய்யப்பட்டன. விவாதத்தில் பங்கேற்று பேசிய திமுக எம்பிக்கள் கொரோனா காலத்தை பயன்படுத்தி அவசர சட்டங்களையும் மசோதாக்களையும் மத்திய அரசு நிறைவேற்றி வருவதாக குற்றம் சாட்டினர். Sir, this bill, though said to be intended to save the farmers, it is to sell the farmers. Sir, making use of the COVID situation, the government has very hastily promulgated some ordinances and are passing the bills without even scrutinizing it, either through a standing committee or a select committee, and we have to read between the lines what urgency or what imposition is on you to pass this bill so hastily. You are selling it, your statement is that you are saving the farmers from the clutches of the traders. You yes. said the decriminalization, but it is deregulating. Time is you, are, you are pledging the farmers to the corporates. Please conclude. Please conclude. One moment. Another thing is, it is an encroachment upon the state's right again, because agriculture comes under the state's rights and the government has got no right or authority to enact a law like that. So I would like to urge, sir, this country so far was called as an agricultural country. Hereafter, after this government, it will be called as a corporate country. This bill is not for the sale of farm products, but this bill will ultimately use for the sale of farmers themselves as slaves to the big industrial houses. Otherwise, this bill has no other thing. You are putting all farmers as slaves, like what had happened in the USA when the people from Africa came, and still they are being treated as slaves. The country, the farmers who contribute at least 20% to the total GDP of this country will be made as slaves by this bill. This bill will not help farmers. This will ultimate result will be this bill is going to affect farmers and to kill them and make them a commodity. முன்னதாக பேசிய திமுக உறுப்பினர் டி கே எஸ் இளங்கோவன் வேளாண் மசோதாக்கள் விவசாயிகளின் நலன்களுக்கு எதிரானது, அவர்களை அவமதிக்கும் செயல் என விமர்சித்தார். மேலும் விவசாயிகளை அடிமைப்படுத்தும் கொல்லும் மசோதாக்கள் இது என்றும் அவர் சாடினார். This bill is not, will not for the sale of farm products, but this bill will ultimately used for the sale of farmers themselves as slaves to the big industrial houses. Otherwise, this bill has no other thing. You are putting all farmers as slaves, like what had happened in the USA when the people from Africa came, and still they are being treated as slaves. The country, the farmers who contribute at least 20% to the total GDP of this country will be made as slaves by this bill. This bill will not help. இந்த மசோதாக்கள் மீது விவாதம் நடத்த வேண்டும் என்ற எதிர்க்கட்சிகளின் கோரிக்கையும் நிராகரிக்கப்பட்டது. திருத்தங்கள் மேற்கொள்ளவும் மறுத்து மசோதாக்களை நிறைவேற்ற அரசு தரப்பு முயன்றதால் அவையில் அமளி ஏற்பட்டது. இதனையடுத்து அவை சிறிது நேரம் ஒத்திவைக்கப்பட்டது. மாநிலங்களவை மீண்டும் கூடியதும் திமுக உறுப்பினர் திருச்சி சிவா மற்றும் எதிர்க்கட்சிகள் கொண்டு வந்த திருத்தங்கள் நிராகரிக்கப்பட்டு இரு வேளாண் மசோதாக்கள் குரல் வாக்கெடுப்பு மூலம் நிறைவேற்றப்பட்டன.
பின்னர் மாநிலங்களவை ஒத்திவைக்கப்பட்டது. எனினும் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் கலைந்து செல்ல மறுத்து மத்திய அரசின் ஜனநாயக விரோத போக்கை கண்டித்து மாநிலங்களவைக்குள் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் பிற்பகலில் மக்களவை கூடியபோது மாநிலங்களவையில் இடம் ஒதுக்கப்பட்ட எம்பிக்கள் உள்ளே நுழைய முடியவில்லை. இதன் காரணமாக மக்களவை 4 மணி வரை ஒத்திவைக்கப்பட்டது. விவசாயிகளுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை தொடரும் என பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். ட்விட்டரில் இது தொடர்பாக வெளியிட்டுள்ள பதிவில், புதிய வேளாண் மசோதாக்கள் மூலம் எதிர்கால தொழில்நுட்பத்தை விவசாயிகள் எளிதில் அணுகும் நிலை உருவாகும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். விலை பொருட்களை அரசே கொள்முதல் செய்வதும் தொடரும் என்றும் மோடி உறுதியளித்துள்ளார். விவசாயிகளுக்கு சேவை செய்யவே மத்திய அரசு இருப்பதாக தெரிவித்துள்ள பிரதமர் மோடி, விவசாயிகளை ஆதரிப்பதற்கும் அவர்களின் தலைமுறையினருக்கு சிறந்த வாழ்க்கையை உறுதி செய்வதற்கும் முடிந்த அனைத்தையும் செய்வோம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். வேளாண் மசோதா குறித்து இரட்டை நிலைப்பாட்டில் உள்ளது அதிமுக என திமுக இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் விமர்சித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள ட்விட்டர் பதிவில், வேளாண் மசோதாவுக்கு மக்களவையில் ஆதரவு தந்த அதிமுக மாநிலங்களவையில் எதிர்ப்பு தெரிவித்து பேசியுள்ளது என சுட்டிக்காட்டியுள்ளார். பணம் பதவிக்காக பாஜகவுக்கு அடிமையாகவும் இருக்கணும், தேர்தல் வருவதால் திடீர்னு முதுகெலும்பு முளைச்ச மாதிரியும் நடிக்கணும் என விமர்சித்துள்ள உதயநிதி ஸ்டாலின், விவசாயிகளின் விரோத அதிமுக என குறிப்பிட்டுள்ளார். மத்திய அமைச்சராவதற்கு நோட்டாஜியின் பார்வை படாதா என காத்திருக்கும் ஜூனியர் தர்மயுத்தம் விவசாய விரோத சட்டங்களை மக்களவையில் ஆதரித்தார். தானும் நேர்மையான அடிமையே என ஜியிடம் பெயரெடுக்க அடிமை முதல்வரும் முட்டுக் கொடுத்தார் என குறிப்பிட்டுள்ள உதயநிதி ஸ்டாலின், ஆனால் மாநிலங்களவையில் மட்டும் எதிர்ப்பு நாடகம் எதற்கு என கேள்வி எழுப்பியுள்ளார். பதவியை தக்கவைக்க மக்களவையில் காலை பிடிப்பதும் மாநிலங்களவையில் கையை பிடிப்பதும் தமிழக விவசாயிகளிடம் ஈடுபடாது. விவசாயிகள் வயிற்றில் அடிக்கும் உங்களுக்கு அடுத்து எதிர்க்கட்சி வரிசை கூட கிடைக்காது. துரோகிகள் வரிசைதான் அடிமைகளே என்றும் உதயநிதி ஸ்டாலின் கடுமையாக சாடியுள்ளார். மாநிலங்களவை துணைத்தலைவர் ஹரிவன்ஷ் மீது திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் சார்பில் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவரப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற நெறிமுறைகளை கைவிட்டு ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக செயல்பட்டதாக ஹரிவன்ஷ் மீது குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. டெல்லியில் இது தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்த மாநிலங்களவை திமுக குழு தலைவர் திருச்சி சிவா, நாடாளுமன்ற வழிமுறைகளையும் ஜனநாயக நெறிமுறைகளையும் முற்றாக புறக்கணித்துவிட்டு முழுக்க முழுக்க ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக மாநிலங்களவை துணைத்தலைவர் செயல்பட்டதாக குற்றம் சாட்டினார். மசோதாவில் திருத்தங்கள் கொண்டு வந்த எதிர்க்கட்சிகளின் கோரிக்கைக்கு செவிமடுக்க மறுத்துவிட்டதாகவும் தெரிவித்த அவர், முறைப்படி வாக்கெடுப்பு நடத்தியிருந்தால் வேளாண் மசோதாக்கள் நிறைவேறி இருக்காது என உறுதிப்பட தெரிவித்தார். 12 கட்சிகள் குரல் கொடுக்கிறது, ஒரு 2 கட்சிகள் மட்டும்தான் ஆளுங்கட்சி. இன்றைக்கு ஆளுங்கட்சியினுடைய வரிசையில் இருந்த பல பேர் எங்களுக்கு ஆதரவாக வந்து விட்டாங்க. டிஆர்எஸ் வந்து விட்டது, பிஜேடி வந்து விட்டது, ஏற்கனவே என்சிபி சிவசேனா போன்ற கட்சிகள் இருக்கின்றன, ஆம் ஆத்மி இருக்கிறது, 12 கட்சிகள். ஆக அவருடைய கூட்டணி இன்றைக்கு பலவீனமாக இருக்கிற போது 2 கட்சி அவர்களுடைய ஆளுங்கட்சி மட்டுமே. நாங்கள் 12 பேர் சொல்கிற போது நாடாளுமன்றம் என்பது எண்ணிக்கையின் அடிப்படையிலே அல்ல, கட்சிகளின் அடிப்படையில், உணர்ச்சிகளின் அடிப்படையில், நியாயங்களின் அடிப்படையில், கோரிக்கைகளின் அடிப்படையில். ஆனால் எதையுமே பொருட்படுத்தவில்லை. இன்னும் சொல்ல வேண்டுமானால் இன்றைக்கு முறையாக வாக்கெடுப்பு நடந்திருந்தால் நாங்கள் வெற்றி பெற்றிருப்போம். தொடர்ந்து செய்தியாளர்களின் கேள்விக்கு பதிலளித்த திருச்சி சிவா எம்பி, மக்களுக்கு எதிரான நடவடிக்கைகளை அரசு மேற்கொள்ளும் போது குறுக்கிட்டு எதிர்ப்பு தெரிவிப்பது ஜனநாயகம் வழங்கியுள்ள உரிமை என்ற அடிப்படையிலேயே எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் உணர்ச்சி மிகுதியில் நடந்து கொண்டதாக தெரிவித்தார். மசோதாக்களை வாக்கெடுப்புக்கு விட வேண்டும் என்ற எதிர்க்கட்சிகளின் கோரிக்கையை ஏற்காத மாநிலங்களவை துணைத்தலைவர் ஹரிவன்ஷ் மீது திமுக உள்ளிட்ட 12 கட்சிகள் சார்பில் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரப்பட்டுள்ளதாகவும் திருச்சி சிவா எம்பி தெரிவித்தார். விவசாயிகளுக்கு எதிரான வேளாண் மசோதா குறித்து மாநிலங்களவையில் மட்டும் மேம்போக்காக குறை கூறி பேசியுள்ள அதிமுக மக்களவையில் தனது முழு ஆதரவை தெரிவித்திருக்கிறது. பாஜக அரசின் மக்கள் விரோத மசோதாக்களுக்கு மக்களவை மாநிலங்களவை என இரட்டை நிலைப்பாட்டை எடுத்த அதிமுகவின் செயல் இந்த முறையும் அம்பலமாக இருக்கிறது. Our India government has proposed major policy reforms to remove many of the long-standing hurdles constraining agricultural growth and doubling farmers' income. Through this, I support this bill, sir. Thank you. The farmers will be reduced to farm workers to toil in their own strip of land leased or purchased by corporate companies.
the peaceful coexistence of a farmer and his big family having few cows and sheep, hen and ducks by holding just 1 acre or a few acres of land. Nothing could be give them more satisfaction than having his food by sweating it in his own farm. There is an elaborate dispute resolution mechanism. But how would the farmers access it when they are pitted against big companies? Abolishing APMC will only encourage and permit the corporate sector to enter and replace APMC. In the long run, farmers will be at the mercy of corporate contractors without any bargaining power. Secondly, the bill is silent about the minimum support price, which is essential for the survival of farmers. The government should stipulate mandatory rules for the MSP, minimum support price. That's more important for the farmers than anything else. வெளியுறவுத்துறை அமைச்சரின் தாயார் மறைவிற்கு திமுக தலைவர் மு க ஸ்டாலின் இரங்கல் தெரிவித்துள்ளார். ட்விட்டர் மூலம் திமுக தலைவர் வெளியிட்டுள்ள பதிவில், திருமதி சுலோச்சனா சுப்பிரமணியம் அவர்களை இழந்து வாடும் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் மற்றும் அவரது குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ளார். இத்தகைய துயர்மிகு நேரத்தில் அவர்கள் வலிமை பெற்றிட முடிவதாகவும் திமுக தலைவர் மு க ஸ்டாலின் தனது ட்விட்டரில் பதிவிட்டுள்ளார். இந்தியாவில் கொரோனா தொற்று உச்சமடைய மத்திய அரசின் அலட்சியமே காரணம் என மக்களவையில் திமுக உறுப்பினர் தயாநிதிமாறன் குற்றம் சாட்டியுள்ளார். மக்களவையில் கொரோனா தொற்று குறித்த விவாதத்தின் போது பேசிய அவர், பிப்ரவரி மாதம் 3ஆம் தேதியே கொரோனா தொற்று இந்தியாவில் கண்டறியப்பட்டதாக கூறினார். ஆனால் அமெரிக்க அதிபர் வருகைக்காக ஊரடங்கை அமல்படுத்தாமல் பிரதமர் மோடி அலட்சியமாக இருந்ததாக தயாநிதிமாறன் சாடினார். In the 3rd of February, the first case of corona was reported in Kerala. We should have woken up. We should have closed all borders. We should have started a checking. But how could we do? We had Namaste Trump. Trump is coming. And it was a big photo opportunity movement for our Prime Minister to take photos and videos in Gujarat and show off. So what happened? We gathered people. When corona was starting, in fact, when the parliament gathered, it was supposed to be closed in the week's time because of corona. But what to do? A big coup happened. Madhya Pradesh Congress government was falling and you wanted to take power there. So, silence. No one spoke about corona. Even members of parliament were not allowed to speak about corona. It was your careless attitude which brought the coronavirus to its peak in India. இத்துடன் இந்த செய்தி தொகுப்பு நிறைவடைந்தது. மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள இணையத்தில் தலையங்க செய்திகள் தொலைக்காட்சி கூட